பேசு பேசு. ஒரு இட்லி 12 ரூபா. போது நான் வடடா மறுபடியும். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் பாலாஜி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிபியில் எனக்கு காலேஜ் படிக்கிற வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ தான் தஞ்சாவூர் கிளம்பிகிட்ருக்கேன். லைட்னிங் சரியில்லைன்னா கண்டுக்காதீங்க, நைட் அப்படி எடுத்துகிட்ருக்கேன் ஸ்ட்ரீட் லைட்டில். ஸோ கரெக்டாக இப்போது எவ்வளோ 4:24. ஸோ கரெக்டாக இப்போ கிளம்ப போகிறோம். வண்டியில் ஃபுல்லாகவே எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஊருக்கு கிளம்ப போகிறேன். பசங்க எல்லாரையுமே மிஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது, வேறு வழி இல்லை. கொரோனா லாக்டவுன் சுச்சுவேஷன் போடுறாங்க, இங்கேயே இருக்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நிறைய பிளான்லாம் வச்சுருந்தேன், பட் எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. ஸோ சீக்கிரம் சிபிக்கு வருவேன். பட் காலேஜ் லைஃப் இதோட ஓவர். இதுக்கப்புறம் எல்லா பசங்களையும் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நான் லக்கேஜ் பேக் பண்ணதெல்லாம் காட்டுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கான் அழுத்திக்கிட்டிங்கன்னா நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வண்டியில் எல்லாமே ஏற்றியாச்சு. இன்னொரு பேக் அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு பேக் இருக்குது, ஒரு பேக் இருக்குது. ஸோ அப்படியே கிளம்ப வேண்டி தான் ஊரை பார்க்கும். போயிட்டு கொஞ்சம் மிஸ்ஸிங்காக தான் இருக்குது எல்லாரையும் பார்க்க. ஸோ போகிற வழியில் எல்லாமே கண்டுபிட்டுறேன். ஸோ பாய் பாய் சிவி பீப்புள்ஸ். ஸோ கிளம்ப போகிறேன். டாட்டா டாட்டா. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். ஸோ பாய் பாய், சி யூ சூன். பேச வரல, கொஞ்சம் போகிறப்ப அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ போகிற வழியில் என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்க. அவங்களையும் அப்படியே கூப்பிட்டுட்டு அப்படியே போக வேண்டியதுதான். ஏன்னா அவங்களும் திருச்சி வரைக்கும் என் கூட வருவாங்க. அப்புறம் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் 60 கிலோமீட்டர்ஸ். அப்புறம் அதை நான் தனியாக போய்ப்பேன். ஸோ திருச்சி வரைக்கும் என் கூட கம்பெனிக்கு வருவாங்க. ஸோ அவங்களும் என் கிளாஸ்மேட்ஸ் தான். ஸோ அப்படியே போக வேண்டியதுதான். ஸோ அவங்கள அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போகலாம். ஸோ அவனுக்கு கால் பண்ணியிருக்கேன், அவன் வருவான். கரெக்டாக இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எடுக்கலை, என்னடா டே ஏறா. லோகேஷ் ஆய் சொல்லு. அந்தமான் ஆய் சொல்லு. சரி நம்ம இப்போ போகலாம். ஸோ இப்போ கரெக்டாக சிங்காநல்லூர் தாண்டியாச்சு. சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு. இன்னும் தஞ்சாவூர் வந்து ஒரு 280 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். பார்த்துக்கோங்க. 543 இருக்குது. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகணுன்றதை நாங்கள் நீங்களே அங்கே கனெக்ட் பண்ணிக்கோங்க. டேங்க்லாம் ஃபுல் பண்ணி வச்சுருக்கேன், தெரியுதா? டேங்க்லாம் ஃபுல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அப்படியே போக வேண்டியதான். மெமரிஸ் ஆகிடும். வண்டி ஓட்ட போதெல்லாம் வேதனையாக இருக்குது. ஏன்டா காலேஜ் முடிச்சிச்சு அந்த மாதிரி. பசங்க அவங்க 2 பேரும் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. கொஞ்சம் அவங்களுக்கு லைட்டாக அப்போ ரூட்டு தெரியாது. ஸோ அதனால் அவங்கள அப்படியே பின்னாடி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன். நான் தான், ஏன்னா ரெகுலராக நான் போயிட்டுருக்கேன்ல, எனக்கு ரூட்டு தெரியும். ஸோ அவங்க அப்படியே பின்னாடியே வந்துட்டுருக்காங்க. அப்படியே போகிற வழியில் என்னென்ன நடக்குதோ அப்படியே தோணும், எனக்கு ஏதாச்சும் சொல்லணும்னு தோணும். அப்படியே நான் உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு வீடியோ எடுக்க மைண்டே இல்லை, ஏன்னா காலேஜ் முடிஞ்சிருச்சு. எனக்கு இப்போ தோணுது, இன்ஜினியரிங் எடுத்துதான் 4 வருஷம் இன்னும் 1 வருஷம் எக்ஸ்ட்ரா இருந்திருப்போமோ அப்படின்னு ஒரு மாதிரி தோணுது. ஆனால் இன்ஜினியரிங் நம்மளால் தான் படிக்க முடியாது. ஸோ செட்டே ஆகாது அப்படின்னு தோணுச்சு. சரி வாங்க போவோம். எப்படி இருக்கு உங்கள் ரைடு எக்ஸ்பீரியன்ஸ்? வலிக்குதா? நல்லா தான் இருக்கா? அந்த மாதிரி உங்களுக்கு ஆசம். ஸோ இப்போ கரெக்டாக சூலூரில் இருக்கோம். அப்படியே ரெஸ்ட்டு, ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கோம். ஏன்னா ஊருக்கு போகிறனால அப்படியே ஃப்ரெண்டை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. அப்படியே எடுறா கொஞ்சம் அப்படியே பிடிச்சி சும்மா நான் சாரமாக வச்சுருக்கேன். அப்படின்ட்டு ஏன்டா டேய் லூசுடா. நான் அவனை தெரியாத மாதிரி எடுக்க சொன்னா இவன் தெரிகிற மாதிரி வச்சு எடுத்துட்டு இருக்கான். இதுக்கப்புறம் அவன் பார்த்துட்டான்டா. சரி செல்லக்குட்டி ஊருக்கு போறேன். பாய் ராகுல், பாய், மிஸ் யூ. இன்னும் தஞ்சாவூர் வந்து 249. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 260 ஆகும். அப்படியே கண்டினியூ பண்ணுற போகிற வரைக்கும்.
ஸோ அப்படியே போயிட்டு இருக்கேன். மணி கரெக்டாக 5:40 ஆகுது. பொறுமையாக தான் கிளம்புனேன். சூலூரில் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கேன். அப்படியே வாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்க முடியுதுன்னு பார்க்குறேன். ஏன்னா மைண்டு சரியே இல்லை. அப்படியே காலேஜ் முடிஞ்சு வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குது. யோசிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கேன். மறுபடியும் சிபிக்கு வருவேன். பட்டு இருந்தாலுமே அந்த பழைய மெமரிஸ் இருக்கும்ல, ஃபஸ்ட் இயரில் நான் புதுசாக ஒரு ஊருக்கு வந்திருக்கப்போ, தனியாக இருக்கிறப்போ, அதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ வீடியோ ஆங்கிள் கரெக்டாக இல்லைன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் அப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டே கத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ சன்ரைஸ் ஆக போகுது. அப்படியே போயிட்டுருக்கேன். செம்ம ஜில்லுன்னு இருக்குது. லைட்டு வேறு கம்மியாக இருக்கா, அதனால் அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கேன். அவன் பசங்க கூட பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அப்படியே கிட்டத்தட்ட விடிஞ்சிருச்சு. ஃபோனில் ரொம்ப கிளியராக காட்டுது. பட் ரொம்பலாம் இன்னும் விடியலை. நம்ம பாய்ஸ் இருக்காங்க, அப்படியே காட்டுறேன். கரெக்டாக ஒரு 43 எடுத்து இப்போ 98 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிங்க. இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ அப்படியே கணக்கு போட்டு வரலாம், டோட்டல் பண்ண முடியல. ஸோ அப்படியே கணக்கு போட்டு போங்க. அப்படியே இருக்கேன். சன்ரைஸ் ஆகிட்டு கேமராவில் காட்டுறது சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்களே நான் எப்படி விளாக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன். இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் இப்படி தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் அதை பாருங்க, அப்புறம் தான் தெரியும் கஷ்டம் அப்படின்ட்டு. ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். அவனால தான் ரிஸ்க்கு. அது ஆல்ரெடி எனக்கு அந்த பின்னாடி இது கட்டியிருந்தேன்ல, அது கட்டியிருந்த லூஸ் ஆகிடுச்சு. ஸோ அது ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே போயிடலாம். ரெஸ்ட்டெல்லாம் இல்லை, அது கட்டிட்டு டக்குன்னு போய் கிளம்ப வேண்டியதான். ஸோ போகிற வழியில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். கரூர்ட்டாக போயிட்டு பிரேக் எடுப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே போய் சாப்பிட்றதுக்கு பிரேக் எடுப்பேன். கண்டினியூ பண்ணுறேன். மறுபடியும் இப்போ கரெக்டாக கொங்கு நாடு மெஸ்ஸில் இருக்கோம் கரூரில். அப்படியே சாப்பிட்டுட்டு பிரேக் எடுத்திருக்கோம். மணி என்ன இங்கே பாருங்க, 2 இட்லி 30 ரூபா, மெதுவடை 3 வாங்கணும் 36 ரூபா, கல் தோசை 25 ரூபாவாம், பூரி செட்டு 50 ரூபாவாம், ரோஸ்ட்டு 50 ரூபாவாம், ஆம்லேட்டு 60 ரூபாவாம். இது ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, இட்லியை வாங்கிட்டு சோகமாக உட்காந்துருக்கான். சொல்கிறா யோகேஷ், 2 இட்லி 30 ரூபா, ஒரு வடை 12 ரூபா. இவனுக்கு கேமரா ஆங்கிள் பேசு. ஒரு இட்லி 12 ரூபா. வரபோது நான் வடடா. இப்போ கரெக்டாக கரூர் தாண்டி போயிட்டு இருக்கோம். அவன் பின்னாடி தான் வந்துட்டு. கரெக்டாக கரூர் தாண்டி போயிட்டுருக்கோம். கரூர் ஹைவேஸ் முடிச்சு திருச்சி போயிட்டுருக்கேன். திருச்சி வந்து இன்னும் ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அப்படியே போயிட்டு தான் வீடியோ எடுக்கவே முடியல. 2 ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஃபன்னாக ஓட்டிக்கிட்டே அது ஃபன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தோமா, அதனால் வீடியோ எடுத்து நான் மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ஞாபகம் இருக்குது. அப்படியே எடுத்துருக்கேன்.
நாள் ரொம்ப நல்லா போகுது போல். ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் லாங் ட்ராவல் பண்ணும்போது பஞ்சர் ஆகிருக்கு. ஸோ சேட். இவங்க காலேஜும் முடியுது, இதோட இந்த ரோடும் முடியுது. இவங்க அப்படியே பிரிய போகிறாங்க. டாட்டா சொல்லு. பாய் பாய் பாய். ஸோ தஞ்சாவூர் கிட்ட நம்ம இப்போ ரீச் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இனிமேல் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான் இருக்குது. ஃபுல் டேங்க் பண்ணியிருந்தேன். இப்போது கிட்டத்தட்ட ஆஃப் டேங்க் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்துருச்சு. மைலேஜும் ஓரளவுக்கு நல்லா கொடுத்துருக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் மைலேஜ் கணக்கே பண்ணல. ஸோ பார்த்துக்கலாம் என்னான்ட்டு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக டைமு. ஐயோ ஒரு நிமிஷம் பார்த்துப்போம். கரெக்டாக 11:30 ஆகுது. அது வர வழியில் பஞ்சர் வேறு ஆச்சு. அது வேறு ஒரு மணி நேரம் டிலே ஆகிடுச்சு. அப்புறம் பஞ்சர் கடையை பிடிச்சி அங்கே பஞ்சர் போட்டு அது வேறு சாப்பிட்றதுக்கு ஒரு 1/2 hour போச்சு. 1/2 hour 45 minutes போயிடுச்சு. அதுவே டிலே. பொறுமையாக தான் இன்றைக்கி வந்துட்டு இருந்தேன். ஸோ 60-70 அந்த ரேஞ்சில் தான். இருங்க குளிச்சுட்டு பேலன்ஸ் கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலி பேக் டு ஹோம். பழைய ரூமுக்கு வந்தாச்சு. எல்லா திங்ஸும் அப்படியே இருக்குங்க. இந்த பெஞ்செலாம் இங்கேயும் வரணும். பெஞ்சையும் மறுபடியும் அரேஞ்ச் பண்ணணும். மறுபடியும் செட்டப்லாம் பண்ணணும். ஒய்ஃபைலாம் அப்படியே டிஸ்கனெக்டில் கிடக்கு. எல்லாமே அதெல்லாம் மறுபடியும் அரேஞ்ச் பண்ணணும். மறுபடியும் லைவ் ஸ்ட்ரீம் பப்ஜிலாம் போட ஆரம்பிச்சிடலாம். நிறையா வ்ளாக் ட்ரை பண்ணுறேன். RX வேறு ரெடி ஆச்சுனாங்க. அது ஒரு வ்ளாக் ஐயோ ரிவீல் பண்ணிட்டேன். ஸோ அது ஒரு தனி வ்ளாக் வரும். இன்றைக்கி சரியான ஒஸ்ட்டு. காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு 11:30 மணிக்கு வந்துட்டுருக்கேன். வர வழியில் டயர் பஞ்சரு. ஃபஸ்ட் டைம் நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணும்போது பஞ்சர் ஆகிருக்கு. வெயில் இங்கே பாருங்கள், கண்ணெல்லாம் செவந்து போய் அது எந்தளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. சரியான கண்ணை செவந்து ஜிகு ஜிகுன்னு இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்கள். என் காலேஜ் மேட்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதெல்லாம் யோசிக்கும் போது கொஞ்சம் கண்ணு கலங்கும். அதுவும் கொஞ்சம் இருக்குது. ஸோ டாடா பாய்.